இந்த ரைடு வந்து this is available for ride. We can ride this. நிறைய சின்ன சின்ன கிராப்ஸோட மர்டர் ரைடும் இன்னைக்கு நினைக்கிறேன். பீச் மணி எவ்வளோ மைன்யூட்டாக இருக்கும் பாருங்க. இது வந்து அந்த ஏதோ ஒரு மாடு சொல்லுவாங்கல்ல, ஜாக்கியா, ஜெர்சி மாடு மாதிரியே இருக்கு பாருங்க. இது அந்த ஃபோட்டோவில் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த மாடு வந்து இப்படி தான் இருக்கும்ல, இப்படியே ஒயிட் வித் பிளாக் பேச்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சுற்றிட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடுங்க, நான் உங்களை தொந்தரவு பண்ணல, நான் உங்கள் கிட்டே வர மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஏன்னா இதுக்குள்ளே என்னென்ன தான் இருக்கும்னு தெரியல நம்மளுக்கு. காய்ஸ், அதே பர்சன் நாங்கள் தோண்டி வச்சிருந்தான்ல ஃபுல்லாக, அவன் யோசிச்சிருப்பான் அந்த ரெண்டாவது டிக் பண்ணது கூட கரெக்டாக வரல. ஸோ அதனால அவன் என்ன பண்ணான், இங்கே வந்துட்டான். இந்த இடத்துல வந்துட்டு டிக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் ஃபுல்லாக பயங்கரமாக டிக் பண்ணிட்டான். இதுக்கட்சி இந்த இடம் கூட பிடிக்கல அவனுக்கு. ஜூம் பண்ணுங்க பாருங்க, அங்கே கொஞ்சம் மண் போட்டு வச்சிருக்கான், இங்கே போட்டு வச்சிருக்கான், ஆனால் அவனுக்கு இந்த இடம் பிடிக்கல. ஸோ அவன் என்ன பண்ணா, திருப்பியும் ஒரு இடம் ஆரம்பித்தான். இதோ இந்த இடத்துல இங்கே ஆரம்பித்த கட்சி இது கொஞ்சம் ஸ்டார்ட் தான் பண்ணான். ஆனால் அதுக்குள்ளேயே வந்து இல்லை இதுவும் பிடிக்கலன்ட்டு அடுத்த இடத்துக்கு வந்துட்டான். இங்கேயும் வந்து அவன் ஃபுல்லாக நொன்ன கட்டு இந்த இடம் எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக அங்கே போயிட்டு தோண்ட கட்டு தான் அவனுக்கு ஏதோ ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கும். இந்த பாருங்க, இதில் என்னதான் ரிலீஃப் கிடைக்கும், சரியான மொக்க பர்சனாக இருப்பான்னு நினைக்கிறேன். நீங்கள் படுத்து யூஸ்னால தாங்க முடியலையே. I just saw this ride. நம்ம முதல்ல போகும்போது பார்த்தோம்ல, இந்த ரைடு வந்து this is available for ride. We can ride this. It is around 300 rupees cost. And the ride வந்து 1.5 kilometers வரைக்கும் நம்ம போயிட்டு வரலாம். சார் மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும் இது? 10 to 11. அண்ட் ஹார்ஸ் பவர் எவ்வளோ? 500 cc. இதெல்லாம் ரோடில் ஓட்டினா எந்த அளவுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக போகலாம். ஓகே, இது டோட்டலாக அலௌட் இல்லையா ரோடில் ஓட்டுறதுக்காக? ஸோ கைஸ், திஸ் இஸ் நாட் அலௌட். நான் சொன்னது அப்படியே எக்ஸ்க்ளூட் பண்ணி விட்ருங்க. திஸ் இஸ் நாட் அலௌட் இன் ரோட்ஸ். இங்கே வந்து நம்ம ஓடலாம், ஃபுல்லாக ஆஃப் ரோடிங்காக தான் இந்த வெஹிக்கிள். கோயிங் டு டிரைவ் திஸ் ஒன். ஆக்சிலேட்டர் இது ஆக்சிலேட்டரா? ஆமாம், இது ஆக்சிலேட்டர். இப்படி தான் போகலாம். ஓகே ஓகே. இப்போ வந்து 2 வீல் டிரைவில் ஓகே ஓகே. சப்போஸ் மண்டல சிக்குது, ஆமாம், நம்ம 2 வீல் டிரைவ்லேருந்து 4 வீல் டிரைவ் 4x4 பண்ணின்னு வச்சுக்கேன். ஓகே, மூவிங்கில் இருக்கும். ஓகே. பைக் மாதிரியே எப்படி வேணாலும் போகலாமா நம்ம? எல்லாத்துலேயும் போவோம். விழாதில்ல எதுவுமே நீங்களா கவுத்தணும்னு நினச்சாலும் கவராது. அப்படியா? பவர் செம்மையாக இருக்குது கைஸ். இதில் இட்ஸ் ரியலி பவர்ஃபுல். இப்போதைக்கு நான் ஜஸ்ட் பவரில் தான் வச்சுருக்கேன், லைட்டாக இது பண்ணி தான் வச்சுருக்கேன். அண்ட் இட் இஸ் கிவிங் சச் அ லாட் ஆஃப் பவர். ஃபுல் த்ராட்டல் கொடுத்தனா எங்கேயோ ஓடுறோம். இட் இஸ் பெட்டர். திஸ் ஸ்பீட் இஸ் மச் பெட்டர். போட்டுக்கலாம் கைஸ். இப்போ 4 வீல் டிரைவாக மாட்டாச்சு. வண்டி இஸ் இன் 4 வீல் டிரைவ். கீழே இருக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, பட் போயிடலாம். நிறைய சின்ன சின்ன கிராப்ஸோட மர்டர் ரைடும் இன்னைக்கு நினைக்கிறேன். ஐயோ, ஆஃப் பண்ணுறேன். என்னாச்சு? ஓ ஷிட், ஐ திங்க் வி கிராஸ்ட். இங்கே நெட்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க கைஸ். இங்கே ஃபுல்லாக நெட்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஐ திங்க் வி கிராஸ் ஒன் ஆஃப் தி நெட். ஸோ அதனால அது கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபார் திஸ் ரீசன் நாங்கள் இங்கே ஸ்டாப் பண்ணியிருக்கோம். பட் தென் நவ் வீ கேன் கண்டினியூ. ஐ சப்போஸ் இட்ஸ் சார்ட்டட், ஈஸி சார்ட்டிங் இட் அவுட். ஸோ ஐ திங்க் அந்த நெட்ஸ்லாம் ஃபுல்லாக டயர்ஸ்லேயே மாட்டிருச்சு ஐ சப்போஸ். ஸோ இஸ் ரிமூவிங் இட். இங்கேயும் மாட்டிருந்தது. டயரே பாருங்கள் கைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் கைஸ். எந்த அளவுக்கு அந்த இது இருந்தது, மாட்டிருந்தது நம்ம டயர்ஸில். இந்த அளவுக்கு த்ரெட் இட் இஸ் ஏபிள் டு டேக் இட் அண்ட் ஸ்டில் இட் டென்ட் ஸ்டாப். கைஸ், வாட் அன் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். செம்மையாக இருக்குது ஓட்டுறதுக்கு. இஃப் யூ கேன் சி, செம்மையாக இருக்குது இந்த பைக்கு பீச்சில் ஓட்டுறதுக்காக. ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆஃப் ரோடிங் பைக்ஸ் ஐ கேன் சே. கைஸ், எல்லோரும் இங்கே ஃபிஷிங் பண்ணுறாங்க. இஃப் யூ சி தேர் அண்ட் தேர். ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஹீ இஸ் கோயிங் டு பிரிங் த பைக் அப்ஸ்டேர்ஸ். மேலே எடுத்துன்னு வர போகிறார். இந்த இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கு மேலே எடுத்த வந்த கடுத்து நாங்கள் திருப்பியும் ரைட் பண்ணலாம். ஏன்னா மேலே ஏற்றணும்னா யூ டெஃபினெட்லி நீட் 4 வீல் டிரைவ். ரைட், அவரோட ஸ்பீடு பாருங்களேன், எவ்வளோ ஸ்பீடாக வராரு. என்னை மட்டும் ஸ்லோவாக ஓட்ட சொல்கிறாரு.
இங்கே இருக்குது லொக்கேஷன் அண்ட் மட்டும் சொல்கிற மாதிரிங்க. கரெக்டாக ஈசிஆர் இருக்குல்ல, கோவளம் ஈசிஆர்லேருந்து 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா திருவடந்த கோவில் இருக்கும். திருவடந்த கோவிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஈசிஆர் சென்னையிலேருந்து வரும்போது சொல்கிறேன் நான். வரும்போது லெஃப்ட்லேயே திருவடந்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஓப்பன் பீச் ஒன்று இருக்கும். அந்த ஓப்பன் பீச்சில் இதை தெற்குப்பட்டு பீச் சொல்லுவாங்க. தெற்குப்பட்டு ஊர் சொல்லுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது இந்த பீச். Tomorrow is lockdown. So அதனால people are coming here so that at least இன்னைக்காவது என்ஜாய் பண்ணிக்கலாம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. So it is better, nice place. இப்போ இங்கேருந்து கிளம்பி வேறு எங்கேயும் போக முடியுமா இல்லையா? Let's see what can happen. Thank you sir, bye bye. பீச் அண்டர் இருக்கிற வீடு கூட பாருங்கள் guys, எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. ஐ மீன் திஸ் ஹவுஸ் லுக்ஸ் ஸோ நைஸ். கிட்ட இருந்து பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குது. நான் அந்த பக்கம் போனேன். தட் வாஸ் ஸோ பிக் அண்ட் ஸோ ப்ரீமியம் அண்ட் ஐ டோன்ட் நோ ஹவு மச் ஈவன் தே வுட் காஸ்ட். இந்த மண்ணில் நடக்கிறது guys, I think we have to start dieting and walking and எல்லாம் பண்ணணும் கொஞ்சம் ஹெல்த்தை ரீகெயின் பண்ணுறதுக்காக. கூட இருக்கிற எல்லா வண்டியும் போயிடுச்சு. அந்த வண்டி ஓட்டினதில் கூட இந்த நக்கல் கார்ட்ஸ் இருந்தது. நம்ம வண்டியில் கூட இருக்குது. நம்ம வண்டி கூட அட்வென்ச்சர் வண்டி தான் கைஸ். என்ன சொல்கிறீங்க? பாருங்க செம்மையாக இருக்குது லுக்ஸ். ஐ ஜஸ்ட் லவ் வாட்சிங் இட். எனக்கு ஏன் தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஐ மீன் பிடிக்குது இது பார்த்துட்டே இருக்கிறது. கைஸ் சானிடைசிங் யுவர் செல்ஃப் இஸ் வெரி நெசசரி. ஸோ நான் சானிடைஸ் பண்ணிட்டேன். இப்போது இன்னும் ஒரு நல்ல சென்ட் வருது தெரியுமா? ஹி மைட் கிவ் யூ டிஸ்கவுண்ட் இஃப் யூ சே மை நேம் தமிழ் சிங் சொல்லிட்டு என்னோட சேனல் பார்த்துட்டு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா he might give you a discount also. Already அவங்க சார்ஜ் பண்ணுறது is not very big amount for the adventure, for the enjoyment which he is giving. Guys, மனுஷன்லாம் பறக்கிறாங்க பாருங்க. ஒருத்தன் பறந்துட்டு இருக்காங்க, ஓடிட்டே இருக்கான் பாருங்க. பிடிங்க அவனை. Guys, இது வந்து இங்கே பேராசைலிங் கூட இருக்குது. I think this is parasailing or paragliding, I don't know. Guys, time is around 6:25. நாங்கள் வந்து 128 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டோம். 128 kilometers ஓட்டிட்டோம் வண்டி. இன்னைக்கு ஃபுல் டே இட் வாஸ் ரியலி ஹெக்டிக். ஃபைனலாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு கைஸ். சூரில் பயங்கரமாக மண் இருக்குன்ட்டு எனக்கு தோணுது. எவ்வளோ மைன்யூட் மண் உள்ளே போயிருக்கு கைஸ். இதாங்க பா, பீச் மண் எவ்வளோ மைன்யூட்டாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் பண்ணுங்க. என் சிஸ்டர் வந்து அவரோட தம்பு மேலேயே பார்த்தீங்கன்னா டீ ஊற்றிட்டான். இப்போ ஜாலியாக இருக்கா அவளுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இது ஸோ இப்போ சிஸ்டர் இஸ் ஃபீலிங் அ பிட் பெட்டர் கைஸ். ஸோ வித் தட் ஐ எண்ட் திஸ் vlog ஹியர் கைஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு பிட் ஏதாவது ஒரு இடத்துல கூட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ அண்ட் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது. பிகாஸ் இட் இஸ் லாக்டவுன் டுமாரோ. நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, வெளியே போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டில் தான் உட்காரணும். ஸோ இட் இஸ் 9th of January டுமாரோ. ஸோ அதுக்காக நம்ம we can't do anything, so we have to sit at home. So I hope you guys are enjoying there at your home. I wish you all the safety. Be safe, stay safe. Thank you so much for watching this vlog till here. Have a good day.